திஸ் இஸ் மை அவுட்ஃபிட். இப்போ ஒரு கூத்து என்ன நடந்துச்சுன்னா, மதுரையிலேருந்து வந்து ஆசையாக சரி நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு வைபாக இருக்கோம், எல்லாரும் இருக்கோம், சரி அப்படின்ட்டு நம்ம வந்து மெஹந்தி வைக்கலாம் அப்படின்ட்டு அலைஞ்சு திரிஞ்சு ஸ்கூட்டிலாம் வாங்கி, எங்கே அது அந்த கோடு போடுறது இந்த இருக்கா அழகாக வாங்கி இதெல்லாம் போட்டு சரி வைக்க கஷ்டமாக இருக்குமே ஸ்டிக்கர்லாம் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வர மறந்து தூங்கிட்டேன். கை காட்டு பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். தூங்கியாச்சு. 3 பேத்துக்குமே அறிவு இல்லை. எங்கள் கூட ஒருத்தர் வந்து அவனுக்கும் அறிவு இல்லை. மறந்துட்டு போயிட்டோம். ஷிட். இப்போ எனக்கு அப்படி வெறுப்பாகுது. ஐயோ வச்சு வாங்கி வேஸ்ட் ஆகிடுச்சு, நம்ம வைக்கலையே, இல்லைன்னு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. இப்போ அழகாக இருந்திருக்குல்ல. இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளவுஸ் ஃப்ரம் சாரி ஃப்ரம் G3 Boutique. ஜப். ஸோ அவங்க தான் வாங்கணும். அவங்க கடை திறப்புக்கு அவங்ககிட்டயும் நாங்கள் சேலை வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கான். இன்னும் வந்து லைட்டாக பட்டிச்சு எனக்கு மட்டும் பண்ணிட்டு வரும்.